சிவலர்குளம் கிராம நிர்வாக அலுவலகத்தை ஊராட்சித் தலைவர் வள்ளியம்மாள் கதிர்வேல் திறந்து வைத்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் சிவலர்குளம் ஊராட்சியில் சிவலர்குளம், நல்லூர் ஆகிய 2 கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமத்திற்கான VAO தாய் கிராமமான சிவலர்குளத்திற்கு வந்து பணிபுரியாமல் நல்லூர் கிராமத்தில் வாடகை கட்டடத்தில் பணிபுரிந்து வருவதாக கூறி சிவலர்குளம் கிராம மக்கள் கிராம சபை கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்தனர். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி சிவலர்குளம் ஊராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் VAO சிவலர்குளத்தில் வந்து பணிபுரிய வேண்டும் என்று ஆலங்குளம் வட்டாட்சியர் பரிமளா முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து சிவலர்குளம் ஊராட்சி அலுவலகம் அருகே கிராம நிர்வாக அலுவலகம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. ஊராட்சித் தலைவர் வள்ளியம்மாள் கதிர்வேல் ரிப்பன் வெட்டி புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். சிவலர்குளம் VAO மகேஷ் தனது பணியை தொடங்கினார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் வருவாய் ஆய்வாளர் ரத்தின விநாயகம், சிவலர்குளம் ஊராட்சி துணைத் தலைவர் கோவில் பாண்டி, ஊராட்சி செயலர் பழனி, வார்டு உறுப்பினர்கள் சுகன்யா, செல்வராஜ், முருகேஸ்வரி, மேனகா செல்வி மற்றும் திமுக கிளை செயலாளர் கதிர்வேல் முருகன், கண்ணன், சங்கரபாண்டி, செல்வம், சண்முகையா, லோகேஸ்வரன், சண்முக சுந்தரம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். VAO அலுவலகம் சிவலர்குளத்தில் வாரத்தில் 3 நாட்கள் திங்கள், புதன், வெள்ளிக்கிழமைகளில் வேலை நாட்களில் செயல்படும் என்றும் சிவலர்குளம் மக்கள் பயன்பெறுமாறு ஊராட்சித் தலைவர் வள்ளியம்மாள் கதிர்வேல் தெரிவித்துள்ளார். சிவலர்குளத்தில் புதிதாக VAO அலுவலகம் திறக்க உதவியாக இருந்த தென்காசி மாவட்ட ஆட்சியர் திரு ஆகாஷ், ஆலங்குளம் வட்டாட்சியர் பரிமளா, ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் தலைமை மண்டல துணை வட்டாட்சியர் சுப்பையா, ஊராட்சித் தலைவர் வள்ளியம்மாள் கதிர்வேல் ஆகியோருக்கு கிராம மக்கள் நன்றியை தெரிவித்துள்ளனர்.